இன்னைக்கு ஒரு டிஃபரண்டான ப்ராடக்ட்டோட அன்பாக்சிங் பார்க்க போறோம். பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் ஒரு பெரிய பொட்டி வந்து இங்க இருக்குது. Dyson V11 Absolute Pro அப்படிங்கிற ஒரு வேக்கம் கிளீனரோட அன்பாக்சிங் தான். இந்த ப்ராடக்ட் வந்து இருக்கிறதுல ரொம்ப ஒரு அட்வான்ஸ்டான ஒரு பிரீமியமான வேக்கம் கிளீனர். அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் கொடுத்திருக்காங்க. எக்கச்சக்கமான எக்ஸ்ட்ரா ஆட்-ஆன்ஸ் ப்ராடக்ட்டும் கொடுத்திருக்காங்க. சோ என்னெல்லாம் உள்ள கொடுத்திருக்காங்க, அது எப்படிலாம் ஃபங்க்ஷன் பண்ணுது அப்படிங்கிற எல்லாத்தையுமே வீடியோக்குள்ள நம்ம டீடைலா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எப்பவும் போல உங்ககிட்ட ஒரு क्वेश्चन. இந்த வீடியோ பார்த்துக்கிற நிறைய பேர் வீட்ல வந்து வேக்கம் கிளீனர் இருக்கலாம். அப்படி வேக்கம் கிளீனர் இருக்குனா நீங்க என்ன மாடல் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதோட பிரைஸ் வந்து எவ்வளவுக்கு எப்போ வாங்குனீங்க, அதுல என்ன மாதிரியான ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கறத மறக்காம டீடைலா கீழ கமெண்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் புதுசா வேக்கம் கிளீனர் வாங்க போறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உங்களுடைய கமெண்ட் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ இந்த Dyson உடைய V11 Absolute Pro வேக்கம் கிளீனரை பார்க்கிறதுக்கு முன்னாடி இந்த Dyson கம்பெனினா என்ன அப்படினு பாத்துருவோம். ஏன்னா புதுசா கேள்விப்படுற ஒரு கம்பெனி. இது வந்து ஒரு UK பேஸ்ட் கம்பெனி. வேக்கம் கிளீனர்ல பல ரிசர்ச் வாரண்டிலாம் பண்ணி ஒரு பிரீமியமான வேக்கம் கிளீனரை தொடர்ந்து வெளியிடக்கூடிய ஒரு கம்பெனி. அந்த அளவுக்கு ஒரு பிரீமியம் செக்மெண்ட்ல தான் இவங்களுடைய வேக்கம் கிளீனர் எல்லாமே இருக்கும். இந்த வேக்கம் கிளீனரை அன்பாக்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நம்ம பிளான் பண்ணி ஷூட் பண்ணோம். ஷூட் பண்ணும்போது இதுக்குள்ளேயே நிறைய ப்ராடக்ட் வந்து எக்கச்சக்கமா குட்டி ப்ராடக்ட் வந்து கொடுத்திருந்தாங்க. அதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா தனித்தனியா அன்பாக்ஸ் பண்ணி காட்டி திருப்பி அதை எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தா போயிடும். அப்படிங்கறதுனால அன்பாக்சிங் வந்து கட் பண்ணிட்டோம். இதுக்குள்ள இருக்கிற ப்ராடக்ட்டை ஒவ்வொன்றையுமே எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிற டெமோவோட நம்ம டீடைலா பார்ப்போம். இந்த வேக்கம் கிளீனரோட பேக்கிங் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு எக்ஸ்ட்ரார்டினரியான பேக்கிங் வந்து பண்ணியிருந்தாங்க. வெறும் வெளியில மட்டும் பாக்ஸ் போட்டு உள்ள அதை அங்கங்க அடுக்கி வச்சு அந்த மாதிரி கொடுக்காம உள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆடன்ஸுமே தனித்தனி பாக்ஸ் டிசைன் பண்ணி ஒவ்வொன்றுமே தனித்தனி பாக்ஸ்குள்ள வச்சிருந்தாங்க. உள்ள இருக்கிற அந்த பாக்ஸை பிரிச்சு எடுக்கிறதுக்கே எனக்கு 1 மணி நேரம் டைம் ஆச்சு. நான் பிரிச்சு வச்ச அந்த அட்டைப்பட்டி எல்லாமே அங்க குமிஞ்சு கிடக்குது பாருங்க. சோ இந்த அளவுக்கு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா போட்டு ஒரு எக்ஸலண்டான பேக்கிங் பண்ணி தான் இந்த டிவைஸ் வந்து அனுப்பியிருந்தாங்க. இப்போ இதை எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கறத பார்ப்போம். இதுதான் வேக்கம் கிளீனரோட ஒரு மெயின் ஹெட். மத்த வேக்கம் கிளீனர் மாதிரி வயர்ட் வச்சு யூஸ் பண்ணனும் அப்படிங்கிறது கிடையாது. இது வந்து கார்ட் ஃப்ரீ ஒரு வேக்கம் கிளீனர். நம்ம பேட்டரி மூலமா தான் இந்த வேக்கம் கிளீனர் வந்து இயங்குது. இந்த மெயின் ஹெட்லயே ஒரு யூசர் மேனுவல் வந்து கொடுத்திருக்காங்க. இதுல என்ன மாதிரியான மோட்ஸ் இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்ணனும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுத்திருக்காங்க. இதுக்கு அப்புறம் இதுல இருக்கக்கூடிய அட்டாச்மென்ட் பத்திலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படினா அதுக்காக ஒரு யூசர் மேனுவல் வந்து கொடுத்திருக்காங்க. இத வால்ல வந்து ஈஸியா தொங்க விடுறதுக்கும் சார்ஜ் பண்றதுக்கும் சில ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்திருக்காங்க. அதுக்கு ஒரு யூசர் மேனுவல் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி மொத்தம் யூசர் மேனுவலே ஒரு 3 இது கொடுத்திருக்காங்க. அதுக்கு அப்புறம் இந்த கன்னை பத்தி முதல்ல டீடைலா பார்ப்போம். பார்க்கிறதுக்கு படத்துல வர்ற ஒரு பெரிய கன் மாதிரி இருக்கும். டம் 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 டம்னு சுடுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது. இதுல பார்த்தா அப்படினா இந்த பாட்டம்ல வந்து பேட்டரி கொடுத்திருக்காங்க. இத நம்ம தனியா கலட்டியும் சார்ஜ் போட்டுக்கலாம். இல்ல இதுலயே நம்ம சார்ஜ் போடுற மாதிரி பின் கொடுத்திருக்காங்க. இல்ல நம்ம சுவர்ல மவுண்ட் பண்ணிட்டு அதுல ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படினா சார்ஜ் பண்ற மாதிரியும் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. அத உள்ள காமிக்கிறேன். இங்க ரியர்ல வந்து ஒரு ஃபில்டர் கொடுத்திருக்காங்க. உள்ள அந்த தூசி எல்லாம் இழுக்கும்போது அந்த ஏர் வந்து பியூரிஃபை பண்ணி வெளியே வரணும். அதுல கூட டஸ்ட் வந்துட கூடாது அப்படிங்கிறதுக்காக இங்க வந்து ஹெப்பா ஃபில்டர் அப்படின்னு ஒரு ஃபில்டர் வந்து கொடுத்திருக்காங்க. இத நம்ம ஈஸியா கழட்டி வாட்டர்ல எல்லாம் வாஷ் பண்ணிக்க முடியும். நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் உள்ள பார்த்தோம் அப்படின்னா இங்க தான் மோட்டார் இருக்குது. இந்த மோட்டார் ஃபங்க்ஷன் ஆகிறதுனால தான் டஸ்ட் எல்லாமே அது ரொம்ப வேகமா இழுக்க முடியும். அதுக்கப்புறம் இங்க ரியர்ல பார்த்தோம் அப்படின்னா இங்க வந்து ஒரு டிஸ்ப்ளே கொடுத்திருக்காங்க. நம்ம சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா எவ்வளவு சார்ஜ் ஏறிட்டு இருக்குது அப்படிங்கறத இந்த டிஸ்ப்ளேல வந்து நம்ம பார்க்க முடியும். சார்ஜிங் டைம் அப்படின்னு பார்த்தோம்னா 4 மணி நேரத்துக்கு மேலேயே இது வந்து ஃபுல் சார்ஜ் ஆக டைம் எடுத்துக்குது. அதுக்கப்புறம் இதுல வந்து மோட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு 3 மோட் வந்து கொடுத்திருக்காங்க. எக்கோ மோட், மீடியம் மோட், பூஸ்ட் மோட் அப்படிங்கிற மாதிரி 3 மோட் கொடுத்திருக்காங்க. இந்த எக்கோ மோட் அப்படிங்கிறது ரொம்ப சாஃப்டா லைட்டா ஒர்க் பண்ணும். ஆனா பேட்டரி வந்து ரொம்ப நேரம் யூஸ் பண்ணிக்க முடியும். நம்ம ஒரு half an hourக்கு மேல ஃபுல் சார்ஜ் பண்ணோம் அப்படினா யூஸ் பண்ணிக்க முடியும். மீடியம் மோட் அப்படினா இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லா ஒர்க் பண்ணும். பூஸ்ட் மோட் அப்படினா எந்த தூசியையும் ஈஸியா எடுத்துக்கிற அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா ஒர்க் பண்ணும். பூஸ்ட் மோட்ல யூஸ் பண்ணோம் அப்படினா நம்மளால ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஆனா அந்த 10 மினிட்ஸ்க்குள்ள அதுல இருக்கக்கூடிய மொத்த டஸ்ட்மே இது வந்து எடுத்து கொடுத்துரும். சோ அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லா ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு மெஷின் இது. இத ஆபரேட் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிள். இதுக்கு கீழேயே இந்த நம்ம கைப்பிடியிலே ஒரு பட்டன் கொடுத்திருப்பாங்க. ஜஸ்ட் அந்த பட்டனை பிரஸ் பண்ணோம் அப்படினாலே அது வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியா நம்மளால ஹேண்டில் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் இதில் இழுக்கக்கூடிய இந்த டஸ்ட் எல்லாமே இந்த பின்ல தான் வந்து சேரும். இந்த பின்னை வந்து நம்ம ஈஸியா இந்த பட்டனை யூஸ் பண்றது மூலமா ஓபன் பண்ணி அந்த டஸ்ட் எல்லாத்தையுமே வெளியில கொட்டிக்க முடியும். சோ இவ்வளவுதான் இதுல இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ். இது போக இதுல எக்ஸ்ட்ரா அக்சஸரிஸ் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத ஒன் பை ஒன்னா பார்ப்போம். இது பார்க்கறதுக்கு ஒரு பெரிய பைப் மாதிரி தெரியும். வேக்கம் கிளீனர் நம்ம யூஸ் பண்ணும்போது தரையில ஏதாவது டஸ்ட் எல்லாம் நம்ம க்ளீன் பண்றோம் அப்படின்னா நம்ம அதை குனிஞ்சு யூஸ் பண்ண முடியாது. சோ அந்த இடத்துல நம்ம இதை வந்து எக்ஸ்டென்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இதை நம்ம ஃபிட் பண்றது எல்லாமே ரொம்ப சிம்பிள் தான். அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இதுல இந்த ரெட் கலர்ல ஒரு பட்டன் மாதிரி கொடுத்திருப்பாங்க. இங்க மேல வந்து ஒரு சின்ன ஹோல் மாதிரி கொடுத்திருப்பாங்க. இதுல நம்ம பிரஸ் பண்ணோம் அப்படினாலே இது வந்து லாக் ஆயிடும்.
அவ்வளவுதான் லாக் ஆயிடுச்சு. இதை ஓபன் பண்ணோம் அப்படின்னா இந்த பட்டனை வந்து ஜஸ்ட் பிரஸ் பண்ணிட்டு நம்ம வெளியில எடுத்தோம் அப்படின்னா ஓபன் ஆயிடும். இந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளா அதை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே எக்ஸலண்டா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு அப்புறம் நம்ம என்ன மாதிரியான டஸ்ட் எடுக்க போறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அக்சசரிஸை இங்க மாட்டி வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த அக்சசரிஸ்ல ஹை டார்க் அப்படின்னு ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம தரையில யூஸ் பண்றோம், ரொம்ப ஹார்டான சர்ஃபேஸ்ல யூஸ் பண்றோம், நிறைய பெரிய பெரிய தூசிலாம் இருக்குது, அதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னா இதை வந்து யூஸ் பண்ணலாம். நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா எல்லா இதுலயுமே இதே மாதிரி இந்த ரெட் கலர் சுவிட்ச் தான் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த கேப்ல வச்சு நீங்க பிரஸ் பண்ணீங்க அப்படின்னா லாக் ஆயிடும். திருப்பி ரிமூவ் பண்ணோம் அப்படின்னாலும் அதை பிரஸ் பண்ணிட்டு எடுத்தோம்னா ரிமூவ் பண்ணிடும். இப்போ நம்ம டஸ்ட் கிளீன் பண்றோம் அப்படின்னா ஜஸ்ட் இதை எந்த இடத்துலலாம் நீங்க டஸ்ட்டை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அங்க பிளேஸ் பண்ணிட்டு அந்த பட்டனை பிரஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அங்க இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாத்தையுமே இது வந்து ஈஸியா உள்ள இழுத்துக்கிடும். சோ ரொம்ப சிம்பிளான ஃபங்க்ஷன் தான். இதை தவிர்த்து வேற மாதிரி அக்சசரிஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையுமே நம்ம எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு பார்ப்போம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சாஃப்டான சர்ஃபேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது சாஃப்டான இடங்கள்ல இருக்கக்கூடிய ரொம்ப சின்ன சின்ன தூசி எல்லாம் எடுக்கணும் அப்படின்னா எடுக்கலாம். முக்கியமா நம்மளுடைய சோஃபா, கார் சீட், ஆஃபீஸ் சேர் இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டான பிளேசஸ்ல பாத்தீங்க அப்படின்னா அதுக்குள்ள வந்து நிறைய டஸ்ட் போயிருக்கும். நம்ம பெட் இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு தட்டு தட்டினீங்க அப்படின்னா அப்படியே தூசி பறக்கும். ஸோ அந்த தூசி எல்லாம் நம்ம என்னதான் தட்டி எடுத்தாலும் எடுக்க முடியாது. ஆனா இதை வச்சு எடுத்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா அதோட டஸ்ட்டை வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த மாதிரி சாஃப்டான பிளேசஸ்ல இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாம் ரிமூவ் பண்றதுக்கு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வீட்டில் வந்து நிறைய இடங்கள்ல ஒட்டடை அடைஞ்சிருந்தது அப்படின்னா அதை எடுக்கிறதுக்கு இதை வந்து நம்ம ரொம்பவே யூஸ் பண்ண முடியும். இதுல 2 டைப் கொடுத்துருக்காங்க. இது வந்து சாஃப்ட் டைப், இதுல ஹார்ட் டைப்பும் ஒன்று கொடுத்துருப்பாங்க. நீங்க ஹார்டான சர்ஃபேஸ்ல யூஸ் பண்றீங்க இல்ல சாஃப்டா யூஸ் பண்ணணும் அப்படின்னாலுமே ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த பட்டனை பிரஸ் பண்ணிட்டு உள்ள தள்ளிங்க அப்படின்னா இங்க ஹார்டான சர்ஃபேஸ் வந்துரும். இல்ல சாஃப்டான சர்ஃபேஸ் யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த பட்டனை பிரஸ் பண்ணிட்டு வெளியே தள்ளணும் அப்படின்னா சாஃப்டான சர்ஃபேஸ் வந்துரும். நம்ம ஒட்டரை எடுக்கிறோம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாம் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். நீங்க ஜன்னல், சோவர் இந்த மாதிரியான இடங்கள்ல எடுக்கலாம். உங்களுக்கு சாஃப்டா ஹார்டா வேணுமா, எந்த மாதிரி வேணும் அப்படிங்கறத வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் பார்க்கறதுக்கு ஒட்டடை குச்சி மாதிரியே தான் தெரியும். ஆனா இங்க உள்ள பாத்தீங்க அப்படின்னா ஒரு சாஃப்டான சர்ஃபேஸ் வந்து கொடுத்திருப்பாங்க. இது மெயினா எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம நிறைய டிவைசஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். உதாரணமா கம்ப்யூட்டர் கீபோர்டுக்கெல்லாம் அந்த கீபோர்டுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா நிறைய டஸ்ட் இருக்கும். அதெல்லாம் ரிமூவ் பண்ணும் அப்படின்னா இதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா உள்ள சாஃப்டான சர்ஃபேஸ் இருக்கிறதுனால அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கக்கூடிய டஸ்ட்டை ரிமூவ் பண்றதுக்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். ஜஸ்ட் இதுல ஃபிட் பண்ணிட்டு நான் காமிக்கிற மாதிரி ரன் பண்ணீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய எல்லா தூசியுமே கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணி எடுத்துரும். அந்த தூசி எல்லாமே இதுக்குள்ள வந்து சேர்ந்துரும். இது பார்க்கறதுக்கு ஒரு சின்ன குச்சி மாதிரி தெரியும். ஆனா எல்லா இடங்களுமே நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த டிவைசஸ் எல்லாமே யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அதெல்லாம் பெருசா இருக்கிறதுனால அந்த எட்ஜஸ் எல்லாம் சில இடங்கள்ல அந்த சுவர்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த கார்னர், அந்த எட்ஜஸ் இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் நம்மளால அந்த டஸ்ட்டை வந்து ரிமூவ் பண்ண முடியாது. அந்த மாதிரி இடங்களையும் சில இடங்கள்ல இந்த வேக்கம் கிளீனர் உள்ள போக முடியாத இடங்கள்லையும் இதை யூஸ் பண்ணி நம்ம ஈஸியா அங்க இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாத்தையுமே நம்மளால ரிமூவ் பண்ணி வைக்க முடியும். ரொம்ப கம்ப்ளீட்டா எந்த ஒரு சின்ன சின்ன இடுக்குலையும் கூட நம்மளால டஸ்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்ட்டா இது வந்து ஒர்க் பண்ணுது. அடுத்ததா இந்த மாதிரி ஒரு டிவைஸ் வந்து கொடுத்திருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா எல்லா இடத்துலயுமே நம்ம நேரா வந்து டஸ்ட்டை வந்து ரிமூவ் பண்ண முடியாது. சில இடங்கள்ல நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி அதை வளைச்சி நெளிச்சு அந்த இடங்கள்ல எல்லாம் நம்ம வந்து டஸ்ட்டை ரிமூவ் பண்ற மாதிரி இருக்கும். சோ நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணாலும் நம்ம வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு அடிக்கு மேலேயே இதோட லென்த் வந்து வருது. சோ இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஈஸியா டஸ்ட்டை ரிமூவ் பண்றதுக்கு நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி மாத்திக்க முடியும். அடுத்ததா இந்த மாதிரி ஒரு பெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. சில இடங்கள்ல நீங்க ஹைட்ல வந்து சுவர் இருக்கும். அங்க வந்து நம்ம டேபிள் போட்டு ஏறி அங்க வந்து டஸ்ட்டை ரிமூவ் பண்றது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கும். அப்போ நம்ம கீழ இருந்து ஹைட்டான இடங்கள்ல யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி இதுல ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஜஸ்ட் இதுல ஃபிக்ஸ் பண்ணிட்டு நமக்கு மேல எந்த அளவுக்கு தேவையோ நம்ம கீழ இருந்து அதுக்கு தகுந்த மாதிரி இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாத்தையும் ஈஸியா ரிமூவ் பண்ணிக்க முடியும். இதனால நம்ம வந்து ஒரு டேபிள் போட்டு சேர் போட்டு அந்த சுவர் கண்ணுக்கு தெரியுற மாதிரி நம்ம அங்க ஏறி டஸ்ட்டை ரிமூவ் பண்ணோம் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சோ அதுக்காக இந்த மாதிரி ஒரு பெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்தது இந்த மாதிரி ஒரு சின்ன டிவைஸ் வந்து கொடுத்திருக்காங்க. நம்ம முதல்ல பார்த்த ஹார்ட் சர்ஃபேஸ்ல டஸ்ட் எல்லாம் ரிமூவ் பண்றதுக்கு உள்ள டிவைஸ் அதே மாதிரி இங்க சின்னதா இருக்கு. இது வந்து நம்ம ஒரு சில சின்ன சின்ன இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த பெரிய டிவைஸை யூஸ் பண்ணி நம்ம அங்க வந்து டஸ்ட்டை ரிமூவ் பண்ண முடியாது. அந்த மாதிரியான இடங்களுக்கு நமக்கு ஒரு சின்ன டிவைஸ் இருந்தா நல்லா இருக்குமே, ஹார்ட் சர்ஃபேஸ் நம்ம டஸ்ட் எல்லாம் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். பட் இது வந்து போக முடியல அப்படின்னா அந்த மாதிரியான இடங்கள்ல இந்த சின்ன இதை மாட்டி இதன் மூலமா நம்ம வந்து டஸ்ட்டை ரிமூவ் பண்ணிக்க முடியும் அங்க இருக்கக்கூடிய எல்லா டஸ்ட்டுமே. சோ இது ரெண்டும் சேம் ஃபங்க்ஷன் தான். இது வந்து பெருசா ஒன்னு கொடுத்திருக்காங்க, சின்னதாவும் ஒன்னு கொடுத்திருக்காங்க. அடுத்து இந்த மாதிரி ஒரு சின்ன இது வந்து கொடுத்திருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா நம்ம சுவர்ல எல்லாம் அந்த கார்னர்ல இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாம் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா அது வந்து மத்த சாஃப்டான சர்ஃபேசஸ் எல்லாம் போட்டு நீங்க ரிமூவ் பண்ணீங்க அப்படின்னா அந்த டஸ்ட் ரிமூவ் பண்ண முடியாது. இது எக்ஸாக்ட்டா அந்த கார்னரை டச் பண்ணி அதுல இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியா ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அது போக சில சாஃப்டான சர்ஃபேசஸ்ல இருக்கக்கூடிய ரொம்ப சின்ன சின்ன டஸ்ட்டையும் நீங்க ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா இதன் மூலமா ரிமூவ் பண்ணிக்க முடியும். அது போக நம்ம வீட்ல இருக்கக்கூடிய கால் மிதியடியில அதுல நிறைய டஸ்ட் வந்து இருக்கும்,
நிறைய பேர் அந்த காலை வந்து வச்சுட்டு போகிறதுனால ரொம்ப சின்ன சின்ன தூசியெல்லாம் இருக்கும். அந்த மாதிரியான தூசியெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு இதை மாட்டி நம்ம வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன இது வந்து கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா, நம்ம வேக்கம் கிளீனர் வந்து நம்ம வீடை க்ளீன் பண்ண எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா, எல்லாருமே பெரிய பெரிய வீடு வச்சிருக்கவங்க தான் இந்த மாதிரி வேக்கம் கிளீனர்லாம் வாங்குவாங்க. ஒவ்வொரு டைமும் நமக்கு என்ன அக்சசரிஸ் தேவையோ அதை போய் நம்ம வச்சிருக்கிற இடத்துல போய் எடுத்துகிட்டு வர முடியாது. ஸோ அந்த மாதிரி டைமில் இதை வந்து நீங்கள் இதிலே ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய என்ன அக்சசரிஸ் தேவையோ அது ரெண்டையும் இதில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் தேவைப்படுற இடங்களில் அதை யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன எக்ஸ்டென்ஷன். இதுக்கு அடுத்து பாக்ஸ்க்குள்ள வந்து சார்ஜர் இருக்குது. இதை யூஸ் பண்ணி நம்ம சார்ஜ் பண்ணிக்க முடியும். அப்படியே இதை டேபிளில் வச்சு நீங்கள் பின்ன மாட்டி நம்ம நார்மலாக சார்ஜ் பண்ணுற மாதிரியும் சார்ஜ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து பேட்டரியை ரிமூவ் பண்ணி நான் சார்ஜ் பண்ணிக்கணும் அப்படின்னாலுமே இதை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஒரு சின்ன பட்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி கையில் எடுத்தீங்கன்னா பேட்டரி தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் இந்த சார்ஜிங் பின்ல நீங்கள் சார்ஜரை கனெக்ட் பண்ணி சார்ஜ் பண்ணிக்க முடியும். இல்லை எனக்கு வந்து வாலில் மவுண்ட் பண்ணி ஃபிக்ஸடாக வந்து சார்ஜ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்டைலாக அந்த மாதிரியும் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே தனியாக வால் மவுண்ட் பண்ணுறதுக்குன்னு ஒரு எக்ஸ்டென்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஏசிலலாம் ரிமோட் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு இது கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த டிவைஸ்க்கும் இப்படி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வாலில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுலேயே நீங்கள் சார்ஜ் வயரையும் உள்ள கூடி மாட்டி இந்த இடத்துல அந்த பின்னை வந்து நம்ம லாக் பண்ணி வச்சிட முடியும். ஜஸ்ட் இந்த மிஷினை வந்து நீங்கள் வாலில் மவுண்ட் பண்ணதுக்கப்புறம் இதில் பிளேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அந்த சார்ஜிங் பின் வந்து ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகி சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். சுவிட்சை போட்டிங்கன்னா சார்ஜ் ஆகும். சார்ஜ் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம மேலே வந்து டிஸ்பிளேல பார்த்துக்க முடியும். ஸோ 100% சார்ஜ் ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னே அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணிடலாம். அங்கே அது ஓரமாக ஒரு சுவரில் ஃபிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். எப்போ நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. எனக்கு இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் டேபிளில் வச்சு சார்ஜ் பண்ணிட்டு பேக் பண்ணி உள்ளே வச்சிடலாம். ஆனால் இதில் நிறைய அக்சசரிஸ் இருக்கிறதுனால இவ்வளோத்தையும் நம்ம பேக் பண்ணி வைக்கணும்னா அதுக்கே தனியாக ஒரு பெட்டி வேணும். ஏன்னா அவங்க அந்த பெட்டிக்குள்ளே சூப்பராக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. திருப்பி நம்ம அதே மாதிரி வச்சோம் அப்படின்னா அந்த பெட்டிக்குள்ளே வைக்க முடியாது. அது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான் நினைக்கிறேன். ஃபைனலாக எல்லா டஸ்ட்டுமே நம்ம எடுத்ததுக்கப்புறம் இந்த பின்ல தான் அந்த டஸ்ட் எல்லாமே இருக்கும். அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் இந்த பட்டனை நீங்கள் இப்படி வெளியே தள்ளினீங்க அப்படின்னா இது ஓப்பன் ஆகி எல்லா டஸ்ட்டுமே வந்து கீழே கொட்டிடும். அதுக்கப்புறம் இதை உள்ள இழுத்தீங்க அப்படின்னா அது வந்து க்ளோஸ் ஆகிடும். இங்கே வந்து ஹெப்பா ஃபில்டர் அப்படின்னு ஒரு ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. இது நம்ம உள்ள இழுக்கக்கூடிய அந்த ஏரை அதில் இருந்து வரக்கூடிய ஒரு சில டஸ்டையுமே இது ரிமூவ் பண்ணி கம்ப்ளீட்டா ஒரு பியூர் பண்ண ஒரு ஏரா வரும். டஸ்ட்னால அலர்ஜி இருக்கிறவங்களும் இந்த மிஷினை வந்து யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு சின்ன அலர்ஜி கூட ஏற்படாது. எந்த ஒரு டஸ்டையுமே வெளியில வர விடாம இந்த ஹெப்பா ஃபில்டர் வந்து கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணிடும். நீங்க டஸ்ட் எல்லாம் ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் இதை எடுத்து வாட்டர்ல வாஷ் பண்ணி அது கம்ப்ளீட்டா உணர்ந்ததுக்கு அப்புறம் ஈரமா இல்லாம கம்ப்ளீட்டா உணர்ந்ததுக்கு அப்புறம் திருப்பியும் இதுலயே நீங்க போட்டு வச்சிடலாம். இந்த அக்சசரிஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது பெரிய தூசி உள்ள போய் அடைச்சிக்கிச்சு இல்ல மாட்டிக்கிச்சு அப்படின்னா அது வந்து ஒர்க் ஆகாது. அப்ப இங்க வந்து டிஸ்பிளேல எரர் காமிக்கும். அந்த மாதிரி டைம்ல அதை ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா எல்லாத்தையுமே நம்ம ரொம்ப ஈஸியா ரிமூவ் பண்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஸ்க்ரூ டிரைவர் அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை. உங்ககிட்ட இருக்கிற ஏதோ ஒரு காயின் எடுத்து இதுல பிளேஸ் பண்ணி ஜஸ்ட் ரொட்டேட் பண்ணீங்க அப்படின்னா இதை ஓபன் பண்ணி அந்த உள்ள இருக்கக்கூடிய தூசி எல்லாத்தையுமே நம்மளால ரிமூவ் பண்ணிட முடியும். அந்த பெரிய தூசி எல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் திருப்பியும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எல்லா இதுலமே இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்திருப்பாங்க. அதை நீங்க காயின் யூஸ் பண்ணியே எல்லாத்தையுமே ஓபன் பண்ணிக்கலாம். இவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்கக்கூடிய இந்த Dyson V11 Absolute Proவோட பிரைஸ் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மயக்கமே வந்துடும். ஏன்னா இதோட பிரைஸ் வந்து 50,000 ரூபாய்க்கு மேல கிட்டத்தட்ட 52,000 ரூபாய்க்கு அமேசான்ல சேல் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இவ்வளோ பிரைஸ் கொடுத்து ஒரு வேக்கம் கிளீனர் வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சின்ன வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்குலாம் அது தேவைப்படாது. நீங்கள் வந்து ஒரு பெரிய வீட்டில் இருக்கிறீங்க, ஆஃபீஸ் வச்சிருக்கிறீங்க, நிறைய இடங்களில் வந்து டஸ்ட்டை ரிமூவ் பண்ணும், என்னுடைய ஒர்க்கை வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து ஒரு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். எப்படி மொபைல் ஃபோனில் ஒரு ப்ரீமியமான ஃபோன் அப்படின்னு எல்லாருமே சொல்லக்கூடியது ஐஃபோன், அந்த மாதிரி வேக்கம் கிளீனரில் ஒரு ப்ரீமியமான பிராண்ட், ஒரு ப்ரீமியமான ப்ராடக்ட் அப்படின்னா இந்த டைசனுடைய ப்ராடக்ட் தான். அதனால தான் அந்த அளவுக்கு காஸ்ட் வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இதோட பில் குவாலிட்டி மற்ற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப எக்ஸலண்டா பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு ப்ராப்ளமும் அவ்வளோ சீக்கிரம் வரவே வராது. நீங்கள் ஒன்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா பல வருஷத்துக்கு இது வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும். நிறைய ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. நம்ம கம்ப்ளீட்டாக நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய டஸ்ட்டை ரிமூவ் பண்ணுற அளவுக்கும் இதில் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. இருந்தாலும் இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் அதிகம் அப்படின்னு தான் தெரியுது. இருந்தாலும் ஒரு ப்ரீமியமான ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க. இதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா இவங்க கொடுத்துருக்கிற எல்லா விஷயமே ரொம்பவே பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணுது. நல்லாவே பில் குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கு. ஒரே ஒரு நெகட்டிவான விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா இது வந்து கார்ட்லெஸ் பேட்டரி மூலமாக தான் ஒர்க் பண்ணுது. மோட்டார் எடுத்துக்கக்கூடிய பவர் அதிகம் அப்படிங்கிறதுனால அது வந்து ஒரு 1/2 hour தான் ஒர்க் பண்ணும். அதில் பெருசாக எனக்கு ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் இதை சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா 4 மணி நேரத்துக்கு மேலே டைம் ஆகுது. 4 மணி நேரம் சார்ஜ் போட்டு நம்மளால ஒரு 1/2 hour யூஸ் பண்ணிட்டு திருப்பியும் நீங்கள் யூஸ் பண்ணும். ஒரு பெரிய வீட்டுக்காக வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா திருப்பி இதை நீங்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா 4 மணி நேரம் சார்ஜ் பண்ணும். ஸோ
அந்த சார்ஜிங் டைம் வந்து இப்போ எவ்வளவோ ஃபாஸ்ட் சார்ஜிங் டெக்னாலஜி வந்துருச்சு. ஜஸ்ட் வந்து ஒரு half an hour சார்ஜ் பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ற மாதிரி கொடுத்திருந்தாங்க அப்படின்னா ரொம்பவே எக்ஸலென்ட்டா இருந்திருக்கும். அப்படி இல்ல அப்படின்னா இது பேட்டரியிலையும் ஆப்ரேட் பண்ற மாதிரியும் வயர்லையும் ஆப்ரேட் பண்ற மாதிரியும் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா நம்ம தேவையான இடங்கள்ல வயர் எட்டுற இடங்கள்ல நம்ம வயர் மூலமா ஆப்ரேட் பண்ணிட்டு வயர் எட்டாத இடங்கள்ல நம்ம பேட்டரி மூலமா ஆப்ரேட் பண்ற மாதிரி இருந்திருக்கும். சோ அப்படி ஒரு ஆப்ஷன் வந்து இதுல கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இன்னும் எக்ஸலென்ட்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ இருந்தாலும் இந்த ப்ராடக்ட்டுக்கு இவங்க கொடுத்திருக்கக்கூடிய வசதி, இந்த பிரைஸ் இதெல்லாம் உங்களுக்கு ஓகே அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா ட்ரை பண்ணி பாருங்க. பெஸ்ட் பை லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். சோ டைசன் உடைய இந்த V11 அப்சல்யூட் ப்ரோ வேக்கம் கிளீனர் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுல என்ன நல்லா இருந்துச்சு, என்ன நல்லா இல்ல, இவ்ளோ பிரைஸ்க்கு இது வர்த்தா வர்த் இல்லன்னு நினைக்கிறீங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம டீடைலா கீழ கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய லேட்டஸ்டான இன்ட்ரஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்க டெக் படீஸை நீங்க இன்னும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா சோஷியல் மீடியா லிங்க்ஸுமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரஸ்டிங்கான வீடியோல சந்திக்கிறேன். பாய்.